प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदि भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्णा हरे हरे कृष्णा कृष्णा कृष्ण कृष्ण कृष्णा कृष्ण हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण कृष्णा कृष्ण हरे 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 राम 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 हरे हरे हरे। हरे जय 79 चैतन्य। मत ஆமா கரெக்ட். ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா जय जय श्री चैतन्य जय नित्यानंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। ஹரே கிருஷ்ணா. சோ பேசிக்கலி இது வந்து யாருக்கு ரெண்டு பேருக்கு நடுவுல நடக்குது? பார்க்கணும் மாதாஜி. என்ன மாதாஜி? 79 பார்க்கணும். அதான் அதுதான் இது வரைக்கும் என்ன சொல்லிட்டேன். பார்த்தோம்? நோ ப்ராப்ளம். இது வரைக்கும் என்ன பார்க்கணும்? பார்த்தோம் யசோதைக்கும் கிருஷ்ணருக்கும் இல்ல இல்ல, இது வரைக்கும் ஃபர்ஸ்ட்ல இருந்து என்ன பார்த்தோம்? ஃபர்ஸ்ட்ல இருந்து அது அந்த சக்கியம் அந்த ரசங்கள் அது பார்த்தோம் மாதாஜி. சோ அதுக்கு முன்னாடி ரச என்ன பார்த்தோம்? அதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? சக்கியம் தாஸ்யமத்தை விட மாதுரியம் இது அவங்களுக்குள்ள வாத்சல்யம் சிறந்தது அப்படின்னு படிச்சோம் மாதாஜி. சோ பேசிக்கலி ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு கான்வர்சேஷன் வந்து நம்ம யார் நடுவுல நடக்குது? ராமானந்தராயர் சைத்தன்யருக்கும் ராமானந்தராய் அண்ட் சைத்தன்யா. இப்போ என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா, இந்த ரெண்டு ரசங்களை விட, அதாவது ஃபர்ஸ்ட் வந்து கர்ம யோகா பத்தி பேசுறாரு, அதுக்கப்புறம் ஞான யோகா பத்தி பேசுறாரு, ஃபைனலா பக்தி யோகா தான் பெஸ்ட். அந்த பக்திலேயே நிறைய ரசங்கள் இருக்கு. அதுதான் சைத்தன்யா சரிதாமத்துல ரொம்ப ஹைலைட் பண்ணியிருக்காங்க. அந்த ரசத்துல நம்ம நம்ம சாந்தி ஸ்ட்ரெயிட்டாவே சாக்கிய இல்ல, சாந்தரஸ் ரொம்ப ஹைலைட் பண்ணல இதுல. ஆனா அதுவும் ஒரு ஃபர்ஸ்ட் ரசம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா தாசிய ரசத்தை குறிக்கிறாரு. ஏன்னா மாஸ்டர் அப்படின்றதுல கம்ப்ளீட்டா சரண்டர் ஆறாங்கன்னு. ஆனா நெக்ஸ்ட் வந்து தாசியத்தை விட உச்சமானது சாங்கிய ரசா. ஏன்னா ஃப்ரெண்ட்ஷிப்ல வந்து அந்த பயம்ன்றது கொஞ்சமாவது தாசிய ரசத்துல இருக்கும். மாஸ்டருக்கு பிடிச்ச மாதிரி பண்ணணும், தப்பு பண்ணிட்டோமான்னு. ஆனா சாக்கிய ரசத்துல இல்ல. அதுல ரொம்ப அதிர்ஷ்டசாலி யார்? யார் ரொம்ப அதிர்ஷ்டசாலின்னு படிச்சோம் நம்ம சாக்கிய ரசத்துல? சாக்கிய ரசத்துல மாதாஜி ஹனுமான். ஹனுமான் மாதாஜி. ஹனுமான் சாக்கிய ரசத்திலே இல்ல. ஹனுமான் அர்ஜுனர் கரெக்ட். அர்ஜுனர் கரெக்ட். பட் இங்க சரி சைத்தன்யா சரிதாமிரதால யார சொல்லியிருக்காங்க? சைத்தன்யா தான் பேசுறச்சே கொஞ்சம் கேட்டு பேசுங்க. ரேண்டமா கொஸ்டினே நான் வேற கேக்குறேன். ஒருத்தங்க நான் வந்து சாக்கிய ரசன்றேன், அனுமான் சொல்றீங்க தாசிய ரசத்துல. அப்படின்னா தெரியாம பண்ணா தப்பு இல்ல, தப்பு. அதான் அர்ஜுன் இல்ல. அவங்க கொடுத்த எக்ஸாம்பிள் வந்து கவர்டு பாய்ஸ், அந்த பசங்க வந்து ரொம்ப புண்ணியம் பண்ணாங்க, ஏன்னா அவங்க விளையாடுறாங்க. இது தெரியாம பண்றீங்க, நோ ப்ராப்ளம். ஆனா தெரிஞ்சு கேட்காம நீங்க ரிப்ளை பண்ணாதீங்க, கேட்டுட்டு ரிப்ளை பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் வந்து நெக்ஸ்ட் ரசம் சாக்கியத்தை விட உயர்வானது எது அப்படின்னு சொல்றாங்க? வாத்சல்யம். கரெக்ட், வாத்சல்ய ரசம். அதுக்கு எக்ஸாம்பிள் யார் கொடுத்திருக்காங்க? சொல்றேன். இதுல சந்தேகமே இருக்கக்கூடாது, யசோதா மையை தான். யசோதா மையை. ஆமா, ஏன்னா அவங்களோட அஃபெக்ஷன் எவ்வளவுன்னா மகன்ன்றதே மறந்துடுறாங்க. ஐ மீன் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ன்றதே மறந்துடுறாங்க. பிராமணர்கள் சொல்றாரு, நந்த மகாராஜும் அதே வாத்சல்ய ரூபம். எவ்வளவு புண்ணியம் பண்ணாரோ அவருக்கு வந்து குழந்தையே பிறந்திருக்காங்க அப்படின்னு. அதே மாதிரி யசோதா மையை வந்து என்ன பிரம்மனுக்கு சிவனுக்கே கிடைக்காத பொசிஷன் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு. இப்போ தெரியுதா 79th verse. ஹரே கிருஷ்ணா. அங்கிருந்தா படிக்கணும். பிரபு கஹே தோ தம ஆகே கஹா ஆரா ராயா கஹே ராந்த பிரேமா சர்வ சாத்திய சரா. प्रभु कहे ये हो उत्तम आगे कहारा राय कहे कांत प्रेमा सर्व साध्य सारा.
மகாபிரபு கூறினார், உங்களுடைய கூற்றுகள் ஒன்றன் பின் ஒன்றாக சிறப்பாக அமைந்து வருகின்றன. இருப்பினும் இவை அனைத்தையும் இஞ்சிய மற்றொரு தெய்வீக ரசம் உள்ளது. அந்த உத்தம விஷயத்தினை உரைப்பீராக. அப்போது ராமானந்தராயர் பதிலளித்தார், கிருஷ்ணரின் மீதான சிருங்கார பற்றுதல் பிரேமையின் மிக உயர்ந்த நிலையாகும். பொருளுரை: சாதாரண பிரேமையில் உடைமையாளருடன் நெருக்கம் தேவைப்படுகிறது. தாசிய பிரேமையில் சமநிலை தேவைப்படுகிறது. சக்கிய பிரேமையில் அதிகமான பாசம் தேவைப்படுகிறது. அந்த பாசம் வாத்சல்ய பிரேமையில் அதிகரிக்கும் போதிலும் அங்கே பூரண சுதந்திரம் தேவைப்படுகிறது. ஆனால் கிருஷ்ணரின் அன்பிற்குரிய காதலியாகும் போது மற்ற உறவுகளில் தேவைப்படுபவை அனைத்தும் முற்றிலுமாக தோன்றுகின்றன. மாதுரிய பிரேமையில் இல்லாதது என்று ஏதுமில்லை. சக்கிய பிரேமையை காட்டிலும் வாத்சல்ய பிரேமையை நிச்சயமாக உயர்ந்தது என்பதும், இவற்றை காட்டிலும் மாதுரிய பிரேமை மேலும் உயர்ந்தது என்பதும் இந்த ஸ்லோகத்தின் சுருக்கமாகும். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ராமானந்தராயரை மேன்மேலும் முன்னோக்கி சொல்லுமாறு வேண்டிய பின்னரே அவர் தெய்வீக பிரேமையின் மிக உயர்ந்த பக்குவமான மாதுரிய உறவின் தளத்திற்கு வந்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வெரி நைஸ். ஹரே கிருஷ்ணா. இது வந்து நம்மளால புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா நம்மளுக்கு வந்து புரிஞ்ச ஹையஸ்ட் லவ் வந்து அம்மாவோட லவ் அதோட நிக்குது. ஏன்னா நம்மளுக்கு கான்ஜுகல் லவ் ஆனாலே நம்ம நினைக்கிறது வந்து ஒரு லஸ்டோட கலந்து ஒரு காமத்தோட நினைக்கதான் முடியுது. அது மனைவியா இருந்தாலும் அதே ஃபீலிங் தான். ஃபீலிங் வருதுன்னு சொல்ல, பட் அந்த தாட் வருதால, கணவனா இருந்தாலும் அந்த தாட் டாமினேட் ஆகிறதால நம்ம வந்து பியோர் லவ் வந்து பேரண்ட்ஸோட நிறுத்திக்கிறோம். பட் கிருஷ்ணரை பொறுத்த வரைக்கும் அண்ட் நிறைய பேர் பாத்தீங்கன்னா கிளாஸ் 1 நிறைய பேர் இருக்கு. நம்மளே நிறைய பேர் நான் பார்த்திருக்கேன். என்ன பாவத்துல இருக்கணும் அப்படின்னு ஜென்ரலா யாருமே கேட்க கூடாது. பட் அது கேட்டாலும் என்ன சொல்லுவாங்க, மாதாஜி சேஃப் வந்து வாத்சல்யம் பண்ணுவாங்க. எனக்கு பிடிச்சிருக்கு வாத்சல்யம் பண்ணா தப்பு இல்லை, அது ஓகே. கிருஷ்ணரை குழந்தையா நினைக்கிறேன் அப்படின்னு இருக்கணும். ஆனா கிருஷ்ணர் கிட்ட நான் சேஃப்டி இருக்கணும்னு நினைக்க கூடாது. ஏன்னா எந்த பாவத்துல சாந்த ரசத்துல கூட கிருஷ்ணர் கிட்ட சேஃப்டி தான் இருக்கும். ஏன்னா அவர் கையில இருந்து ஃப்ளூட் கீழே விழுமா? அவர் தலையில இருக்கிற பீகாக் கீழே விழுந்திருக்கா? எதுவுமே விழுந்தது இல்லை. ரைட். அண்ட் அதுதான் அந்த கிரேட்னஸ். அப்படியே அவங்க தலையில இருந்து பூ கீழே வந்தாலும் அந்த பூ வந்து புண்ணியம் பண்ணது இருக்கு இல்லையா, நம்ம எல்லாரையும் விட. சோ அந்த பாவம் நம்ம தெரிஞ்சுக்கணுமே தவிர இதுல வந்து இது வந்து பெட்டர்ன்றது வந்து அந்த ரசத்தோட என்ஜாய்மெண்ட்டே தவிர ஒரு ரசமே கம்ப்ளீட் பை இட்செல்ஃப். இப்ப அர்ஜுனரை வந்து அப்பா நீ வாத்சல்ய பாவம் எனக்கு வேணாப்பா, எனக்கு சாக்கிய பாவம் ஆடலாம், வாடா போடான்னு இப்படியே நான் சொல்வேன். நான் அவரோட சுதர்ஷன் சடவா புடுங்கி சண்டை போடுவேன், அதுதான் எனக்கு கிரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பௌதிகா மாதிரி இல்ல, எல்லாமே பூர்ணம் எடுத்ததா. ஆனா இதுல வந்து என்ன கிரேட்னா கான்ஜுகல் லவ்ல வந்து எல்லா ஒரு லவ்லயும் ஒன்னொன்னு இருக்கு. இப்ப மாஸ்டர் என்ற பயம் இருக்கும் சாந்த ரசத்துல. ஃப்ரெண்ட்ஷிப்ல வந்து அந்த இது இல்ல, அவங்க ஃப்ரீயா இருக்காங்க. ஆனா இது கரெக்ட் இது தப்புன்னு கட்டுப்படுத்துற சிச்சுவேஷன் இல்ல. ஆனா பேரண்டல் லவ்ல எடுத்து குச்சியில அடிச்சு கட்டுப்படுத்துறது. ஆனா அதுல ஒரு சின்ன கேப் என்னன்னா அதுல கம்ப்ளீட் ஃப்ரீடம் இல்ல. சில தடவை தோணும், ஆமா எனக்கு வேணாப்பா நான் போறேன். ஆனா கான்ஜுகல் லவ்ல எவ்வளவு கொடுக்க இட்ஸ் மியூச்சுவல் அண்ட் அன்கண்டிஷனல். ஏன் அந்த வார்த்தை அன்கண்டிஷனல் சொல்றேன்னா, இப்போ இருக்கிற பௌதிகள் எல்லாமே கண்டிஷனல். ஆமா மாதாஜி இது வந்து லவர்ஸ்க்கு தான் அப்ளிகபிள்னா ஸ்பௌஸுக்கும் அப்ளிகபிள். ஒரு சின்ன வயசுல வந்து ஃபேண்டசினால கனெக்ட் ஆறாங்க. வயதான அப்புறம் என்ன நினைக்கிறாங்க, ஐயோ எனக்கு ஏதாவது உடம்பு சரியாலாம போனா இவங்க இருக்கணுமேனு. நிறைய பேர் நான் பார்த்ததுல என்னோட ரிலேட்டிவ்ஸ்லயே வந்து வயசாயிடுச்சே இவங்களுக்கு ஏதாவது ஆயிடுமான்ற பயத்தை விட இவங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நம்ம தனியா இருக்குமே என்ற பயம் தான் நிறைய இருக்கும். நான் வந்து அவங்க டைரக்டா சொல்றாங்களோ இல்லையோ, பட் நிறைய தடவை சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு கோவத்திலயோ வருத்தத்திலயோ இவருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்புறம் நான் தான் படணும், இவருக்கு ஏதாவது ஆச்சுன்னா அப்புறம் நான் தான் தனியா இருந்து அனுபவிக்கணும். அந்த பயம் தான் இருக்கே தவிர பாசம் இல்லைன்னு சொல்லல, இருக்கும். இவ்வளவு வருஷம் ஒருத்தங்களோட இருந்தோம்னா நமக்கு கண்டிப்பா பாசம் இருக்கும். ஆனா அந்த பாசத்தோட ஒரு லெவல் ஆஃப் தேங்க்யூ மதர் சுயநலமும் கலந்து இருக்கு அப்படின்னு. இப்போ கிருஷ்ணர் வந்து கான்ஜுகல் லவ் சொல்றாரு. கான்ஜுகல் லவ் ஆனா மாதுரிய பாவம். இதுல ரெண்டு டைப் ஆஃப் என்னது மாதுரிய காதல் இருக்கு. அது என்னன்றதான் நம்ம பார்க்க போறோம். இப்போ இதுதான் ஹையஸ்ட் அப்படின்னு சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. நாயம் ஸ்ரீயோங்கயூ நிதாந்த ரதே பிரசாதா ஸ்வர்யோஷிதாம் நலினா கண்டருச்சாம் குட்டோன்யா ராசோத்சவே ஸ்வா புஜதண்ட கிரீத கண்டா லப்தாஷிஷாம் யவா உதயாத் விருஜா சுந்தரீனாம். ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு. கோபியர்களுடன் நடமாடிய போது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ராசலீலை
ஆன்மீக உலகம் உலகில் உள்ள மற்ற துணைவரின் ஒருபோதும் வழங்கப்படவில்லை. தாமரை மலர்களின் அழகையும் நறுமணத்தையும் ஒத்த உடல் பளபளப்பையும் நறுமணமும் கொண்ட சொர்க்கலோகங்களில் உள்ள மிக அழகான பெண்களால் இது போன்ற ஒரு விஷயம் ஒருபோதும் கற்பனை செய்யப்பட்டது இல்லை. மேலும் உலக பெண்களை பற்றி என்ன சொல்வது? அவர்கள் பொருள் மதிப்பீட்டின்படி மிக அழகாக இருக்கலாம். பொருள்: இந்த வசனம் பாகம் 10.47.60 உத்தவர் ஸ்ரீ பிருந்தாவனத்திற்கு கிருஷ்ணரிடமிருந்து வந்த செய்தியை கோபியர்களுக்கு வழங்குவதற்காக சென்றபோது அவர் பேசினார். உத்தவர் பிருந்தாவனத்தில் தங்கி அங்குள்ள கோபியர்களின் செயல்பாடுகளை கவனித்தார். பிரிவினையில் கோபியர்களால் வெளிப்படுத்தப்பட்ட கிருஷ்ணரின் மீது பரவசமான அன்பை கண்டபோது அவர் அவர்களின் உயர்ந்த அன்பை பாராட்டினார். எனவே இந்த வசனத்தில் தனது உணர்வுகளை வெளிப்படுத்தினார். கோபியர்களின் அதிர்ஷ்டத்தை சொர்க்கலோகங்களில் உள்ள அழகான பெண்களை பற்றி எதுவும் சொல்லாமல் அதிர்ஷ்ட தேவதையின் அதிர்ஷ்டத்துடன் கூட ஒப்பிட முடியாது என்று அவர் ஒப்புக்கொண்டார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ என்ன சொல்றாரு, கிருஷ்ணர் வந்து ஆடுறாரு கோபியோட, ரைட், ராச டான்ஸ்ல. அப்போ வந்து கோபிகள் வந்து கட்டி பிடிக்கிறதா அவர் வைக்கிறாங்க இல்லையா, அந்த என்ன அந்த லக்ஷ்மிஜி கூட அந்த புண்ணியம் கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா லக்ஷ்மி கூட என்ன பாதத்துலதான் இருக்காங்க. இதுல வந்து இவர் வந்து இடுப்புல கையை போட்டுட்டு மேல கையை போட்டுட்டு ஆடுற அந்த லெவல் ஆஃப் லவ் வந்து எங்கேயுமே இருக்காது, ரைட். இது வந்து நினைச்சு பாருங்க. இது வந்து அந்த ரொம்ப அழகான பெண்கள் எங்க இருக்காங்க, நம்ம ஸ்வர்க்கத்துல, ரைட். அவங்களுக்கு இல்ல ஸ்வர்க்கத்துல அவங்களோட ஃபார்மே வேற. ஆனா அவங்கள விட கோபிகள்ன்றவங்க வந்து சாதாரணமான ஒரு என்ன சொல்வீங்க, கவர்ட் கேர்ள்ஸ்க்கு என்ன சொல்வீங்க, அந்த மாடு ஆடு பெண்கள், இடை பெண்கள். அவங்களுக்கு அவங்க வந்து பெருசா அழகு ட்ரெஸ் கூட இருக்காது. ஆர்டினரியா ஒரு அவங்களால அலங்காரம் பண்ணிக்க முடியாதுதான் தவிர ராணியோட ட்ரெஸ்ஸிங் ரொம்ப அழகு இல்லையா, அது கூட இல்லைன்னா அவ்வளோ அட்ராக்ட் ஆறாங்க. ஏன் அப்படின்னா அந்த பிரேமை வந்து அவங்களுக்கு தான் இருக்குது. இது வந்து யாருக்குமே இல்லை. அதனால ஏன் லக்ஷ்மிக்கே கிடைக்கலன்னா எங்க இந்த சொர்க்கத்துல இருக்கிற பெண்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு. சோ இதுதான் ஹையஸ்ட் அப்படின்னு. தாசாம் ஆவீரபூ சௌரி ஸ்மயமானா முகாம்புஜ பீதாம்பரதரா ஸ்ரக்வி சாக்ஷான் மன்மதः. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபு படிக்கிறார். படிங்க பிரபு. அவர்களுடைய பிரிவுணர்ச்சியின் காரணத்தினால் பகவான் கிருஷ்ணர் மஞ்சள் நிற ஆடை உடைத்து மலர் மாலை அணிந்து கோபியர்களுக்கு மத்தியில் திடீரென்று தோன்றினார். அவரை தாமரை திருமுகத்தில் புன்னகை தவழ்ந்தது. அவர் சாட்சாத் மன்மதின் மனதையும் மயக்கி கொண்டிருந்தார். பொருளுரை: இந்த ஸ்லோகம் ஸ்ரீமத் பாகவத்திலிருந்து 10.32.2 வருகிறது. ராச நடனத்தின் நடுவே கிருஷ்ணர் திடீரென்று மறைந்தார். கோபியர்கள் அவர் பிரிவிலும் அவர் மீதான ஆழமான அன்பிலும் மூழ்கியிருந்ததால் கிருஷ்ணர் மீண்டும் தோன்றுவதற்கு கடமைப்பட்டிருந்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்வளமுடன். ஹரே கிருஷ்ணா. சோ இதுல வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு கதை இருக்கு. இதை ஞாபகப்படுத்துங்க. இது நாளைக்கு ஞாபகப்படுத்துனீங்கன்னா இல்லைன்னா இன்னைக்கு எண்டுக்குள்ள ஞாபகப்படுத்தினா நான் சொல்றேன். அதாவது நம்ம கிருஷ்ணரோட பேரு என்ன, மதன மோகன் அப்படின்னு சொல்றாரு. மதன மோகன் ஏன்னா அவர் வந்து மதன் என்றவர் வந்து நம்ம காமதேவ், ரைட். அவரை பார்த்தா மனதே கன்ஃபியூஸ் ஆயிடுமா. ஆனா அவரு பௌதிக லிமிட்டேஷன்ல இருக்காரு. ஆனா கிருஷ்ணர் தெய்வீகத்துல அட்ராக்ட் ஆறதால எல்லாருமே விழுந்துடுறாங்க அப்படின்னு. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா பிகினிங் ஸ்டேஜ்ல ஒருத்தர் வந்து எந்த டிடியை வொர்ஷிப் பண்ணுவாங்க, நீங்க திங்க் பண்ணுங்க. அந்த நாளைக்கு படிச்சுட்டு வாங்க, இல்லைன்னா முடிஞ்சா இன்னைக்கு எண்ட்ல நான் கதை சொல்றேன். சோ பிகினிங்ல வந்து மதன மோகனை ரொம்ப பிரார்த்தனை பண்ணுவாங்க. ஏன்னா நம்மளுக்கு பௌதிக அட்டாச்மெண்ட் இருக்கு. பௌதிகத்துல இருந்து நம்மளை விடுபடுறதுக்கு மதன மோகன் இம்பார்ட்டன்ட். சோ அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, இப்போ ராசா டான்ஸ் பத்தி சொல்றச்சே திடீர்னு கிருஷ்ணர் அப்ஸ்காண்ட் ஆயிட்டாரு. என்ன ஆச்சாரு அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஸ்லோகா நான் படிக்கிறேன், அதுக்கப்புறம் ஜெயந்தி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண பிராப்தி கிருஷ்ண பிராப்தி ரூபாயா பகு வித்யாய கிருஷ்ண பிராப்தி தாரா தாம்யா பகூத ஆச்சாரியா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ண பிராப்தி உபாயா பகுவிதஹயா கிருஷ்ண பிராப்தி தாரா தம்யா பகுத ஆசாயா. பகவான் கிருஷ்ணரின் கருணையை பெறுவதற்காக
பல்வேறு உபயங்கள் உள்ளன. இவ்வெல்லாம் தெய்வீக உபயங்களும் பல்வேறு தார தன்மை தராத தன்மையத்தின் அடிப்படையில் அறியப்படுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் வந்து கிருஷ்ணர் அடையிறதுக்கு நிறைய ஃபார்ம்ஸ், நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. அதுல வந்து என்னன்னா, ஒன்னொன்னு வந்து இதுதான் கிரேட்னு இல்ல. இது வந்து என்ன சொல்றது, எது உன்னோட கம்பேர் பண்றச்சே எது முக்கியம்ன்றதை தவிர இதுதான் முக்கியம், கிருஷ்ணரோட இதுதான் கிரேட் அப்படின்னு இல்ல. பட் இந்த ரெண்டுத்துல எது பெட்டர் ஆஃப் அப்படின்றது. இப்ப நான் வந்து 2 கொடுக்குறேன். இந்த மொபைல்னா இந்த மொபைலும் நல்லா இருக்கு, இந்த மொபைலும் நல்லா இருக்கு. என்கிட்ட எது இருந்தாலும் எனக்கு சந்தோஷம் இருக்கலாம். ஆனா இதோட கம்பேர் பண்றச்சே பெட்டர் ஆஃப் என்ற பாவத்துல தான் சொல்றாரு. அதான் நான் சொன்னேன். அர்ஜுனரை பொறுத்த வரைக்கும் அர்ஜுனருக்கு அவர்கிட்ட இருக்கிறதா கிரேட். ஆனா யசோதா மைக்கு அதுதான் கிரேட். ரைட்? அதே மாதிரி அந்தந்த பாவம், அனுமானுக்கு அவர் தாசியம் தான் கிரேட். நீங்க என்ன சொல்ற, சாக்கிய பாவம் அவருக்கு செட்டே ஆகாது. அதனால வந்து அவங்கவுங்களது அது கிரேட். பட் இந்த ரெண்டோட கம்பேர் பண்ணா நம்ம அண்டர்ஸ்டாண்டிங் கோசம் அதை சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. கிந்து யாரே ரசா செய் சர்வதோமா ததாஸ்தான விசாரிலே ஆச்சேதரதமா. ஹரே மாதாஜி கிருஷ்ணா. இது பெருசு மாதாஜி, ரொம்ப படிக்கலாமா மாதாஜி? படிச்சிடலாம்னு நினைக்கிறேன். படிச்சிடலாம். ஒரு பேரா எல்லாரும் எடுங்க. சரி மாதாஜி. ஒரு குறிப்பிட்ட பக்தனை பொறுத்தவரையில் அவன் எந்த குறிப்பிட்ட உறவில் பகவானுடன் நிலை பெற்றுள்ளானோ அந்த உறவே அவனுக்கு மிகச் சிறந்ததாகும். இருப்பினும் எல்லா உபாயங்களையும் நடுநிலையிலிருந்து சிந்தித்தால் பிரேமையில் தாரதமியம் உள்ளது என்பதை புரிந்து கொள்ள முடியும். பொருளுரை. ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் பிரேமைக்கான உபாயங்களை மனம் போன போக்கில் கண்டுபிடிக்கப்படுவதை இந்த ஸ்லோகம் ஆமோதிக்கவில்லை என்று விளக்குகிறார். அத்தகு கண்டுபிடிப்புகளை உயர்ந்தவையாக ஏற்க முடியாது. உண்மையில் அத்தகு கற்பனைகள் இந்த ஸ்லோகத்தில் பரிந்துரைக்கப்படவில்லை. ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பக்தி ரசாமிர்த சிந்துவில் 1.2.101 கூறியுள்ளார். ஸ்ருதி ஸ்மிருதி புராணாதி பஞ்சராத்திரி விதிம் வினா ஜகாந்தி ஹரேர் புத்திர் உத்பாதைவ கல்பத்தே. வேத சாஸ்திரங்களையும் இதர உபசாஸ்திரங்களையும் ஆராய்ந்து வேதங்களின் முடிவினை பின்பற்ற வேண்டியது அவசியம் என்று இந்த ஸ்லோகத்தில் அவர் தெளிவாக குறிப்பிடுகிறார். புதிதாக கண்டுபிடிக்கப்படும் பக்தி மனப்பான்மை தெய்வீக தளத்தில் தொந்தரவுகளை மட்டுமே உருவாக்குகிறது. குடும்ப வாழ்வில் அளவின்றி மயங்கியுள்ளவன் ஸ்ரீமத் பாகவதம் அல்லது கிருஷ்ண உணர்வினை தமது வாழ்வாதாரத்திற்காக ஏற்றுக்கொண்டால் அவனுடைய செயல் நிச்சயமாக குற்றமாகும். ஒருவன் ஜாதி குருவாக மாறி பௌதீக வாடிக்கையாளர்களின் நன்மைக்காக மந்திரங்கள் விற்கக்கூடாது. தனது வாழ்வாதாரத்திற்காக சீடர்கள் உருவாக்கவும் கூடாது. இவ்வெல்லா செயல்களும் குற்றங்களாகும். ஒருவன் தனது வாழ்வாதாரத்திற்காக கைதேர்ந்த வாத்திய குழுவை வைத்து திருநாம சங்கீர்த்தனம் புரிதல் கூடாது. மேலும் பௌதீக சமுதாயம், நட்பு மற்றும் காதலின் மீதான பற்றுதலை தக்க வைத்து கொண்டு பக்தி தொண்டில் ஈடுபடுவதும் கூடாது. பெயரளவிலான சமூக நடத்தைகளை சார்ந்திருத்தலும் ஆகாது. இவை அனைத்தும் மன அனுமானங்களே. இவ்விஷயங்கள் எதையும் களங்கமற்ற பக்தி தொண்டுடன் ஒப்பிட இயலாது. களங்கமற்ற பக்தி தொண்டான கிருஷ்ண உணர்வை பௌதீக செயல்களுடன் யாரும் ஒப்பிடக்கூடாது. ஸ்ரீ சைத்தன்யரின் சம்பிரதாயத்தை சார்ந்தவர்கள் என்று கூறி பாசாங்கு செய்யும் அங்கீகாரமற்ற குழுக்கள் பல உள்ளன. அவற்றில் சில ஆவுலா பாவுலா கர்த்தாபஜா நேஷ்டா தரவேஷ சாயி சகஜியா சகி பேஹி ஸ்மார்த்த ஜாத்த கோசாங்கி அதிவாஷ்டி குடாதாரி மற்றும் கௌரங்க நாகரி. மேலும் அந்த குழுக்களை சார்ந்த ஜாதி கோஸ்வாமிகளின் அபிப்பிராயங்கள் உண்மையானவை என்று ஏற்று ஸ்ரீ ரூபர் மற்றும் சனாதனின் தலைமையிலான 6 கோஸ்வாமிகளின் அபிப்பிராயம். ஒரு செகண்ட் இது வரைக்கும் ஹோல்ட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. சோ இது சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் அடுத்த பேரா நீங்க படிக்கலாம். சோ இது வந்து என்னன்னா, நம்ம வந்து சும்மா, அதாவது இந்த லவ் அல்லாதது வந்து நம்ம அந்த டிகிரி ஆஃப் கம்பேரிசனே தவிர இதுதான் ஹையஸ்ட் அதனால அதை டார்கெட் பண்றோம்னு நம்ம ஆர்டிபிஷியலா பண்ணக்கூடாது. அதனாலதான் நம்ம சாதனை பக்தி பண்றோம். ஏன்னா நம்மளுக்கு வந்து ராசானுகா பக்தி இல்லை. நான் சொன்ன மாதிரி இது சேஃப்,
வாத்சல்ய பத்தி. இல்லைன்னா நான் வந்து ரொம்ப வயசு அதனால நான் வாத்சல்யம் எடுக்கிறேன், நான் ரொம்ப யங் ஏஜ் எனக்கு 16 தான் அதனால நான் மாதுளை எடுக்கேன்னு போக முடியாது. ஏன்னா நம்மளோட ஆத்மாக்கு ஏஜ் இல்லை. ஸோ நம்ம எந்த ப்ராசஸ் ஃபாலோ பண்றதாலும் நம்ம வேதங்களின் கன்க்ளூஷன் ஷாரன் ரைட் அதை வச்சுதான் நம்ம பண்ணணும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பகவத்கீதாவோ பாகவதமோ பைசாக்கோசரம் ப்ரொமோட் பண்ணக்கூடாது. பௌதிகத்துல ரொம்ப அட்டாச்மெண்ட் இருக்கிறவங்க ஃபேமிலி கிம்லி அதுக்கும் பண்ணக்கூடாது. ஒரு குரு ஸ்தானத்துல இருக்கிறவரும் அந்த பைசாவோ இல்ல புகழுக்கோசரம் அவர் பண்ணக்கூடாதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். பக்தி அன்னலாய் டிவோஷனல் சர்வீஸ்ன்றது வந்து எதையும் அடிப்படையா இருக்கக்கூடாது, பக்தியை உண்டிதான் அடிப்படையா இருக்கு. இந்த மாதிரி நிறைய பேர் தான் ஷோ பாட்டில் ஸ்பிரிச்சுவலிசம், ஃபேக் ஸ்பிரிச்சுவலிசம் அப்படின்னு சொல்றாங்க. எஸ் பிரேமா மாதாஜி அந்த அடுத்த பாரா படிச்சிட்டு. ஓகே. மேலும் அந்த குழுக்களை சார்ந்த ஜாதி கோஸ்வாமிகளின் அபிப்பிராயங்களை உண்மையானவை என்று ஏற்று ஸ்ரீ ரூபர் மற்றும் சனாதனரின் தலைமையிலான 6 கோஸ்வாமிகளின் அபிப்பிராயங்களுடன் அதனை ஒப்பிடுவோர் சிலர் உள்ளனர். இது மற்றொரு ஏமாற்று வழியை தவிர வேறல்ல. மேலும் அங்கீகாரமற்ற பாடல்களை இயற்றுபவர்கள், பணத்திற்காக வெவ்வேறு கோயில்களை நிர்மாணிப்பவர்கள், சம்பளத்திற்காக விக்கிரகத்திற்கு பூஜை செய்பவர்கள், ஜாதியின் அடிப்படையிலான பிராமண தத்துவத்தினை எல்லாமாக ஏற்பவர்கள், தூய வைஷ்ணவரின் மகத்துவத்தினை அறியாதவர்கள் என பல்வேறு இதர அபத்தர்களும் உள்ளனர். உண்மையில் ஸ்மார்த்த சமுதாயத்தின் ஜாதி பிராமணர்கள் சாத்வத பஞ்சராத்திர கொள்கைகளுக்கு எதிராக உள்ளனர். இவர்கள் மட்டுமன்றி பல்வேறு மாயாவாதிகளும் பௌதிக புலனின்பத்தில் முற்றிலும் மயங்கியவர்களும் உள்ளனர். இவர்கள் யாரையும் கிருஷ்ண உணர்வினை பிரச்சாரம் செய்வதில் தூய்மையாக ஈடுபட்டுள்ள நபருடன் ஒப்பிட இயலாது. ஒவ்வொரு கிருஷ்ண உணர்வு நபரும் பகவானின் சேவையில் வெவ்வேறு தெய்வீக வழிமுறைகளை உபயோகிப்பதற்காக இடையராது முயல்கிறான். அதற்கு பக்தன் எல்லா பௌதீக இன்பத்தையும் துறந்து ஆன்மீக குரு மற்றும் பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் சேவையில் தன்னை முற்றிலுமாக அர்ப்பணிக்கின்றான். அவன் பக்குவமான பிரம்மச்சாரியாக, கட்டுப்பாடுள்ள கிரகஸ்தனாக, ஒழுக்கமான வானப்பிரஸ்தனாக அல்லது துறவரத்தில் திரிதண்டி சந்நியாசியாக இருக்கலாம். இவை ஒரு பொருட்டல்ல. போலி ஆன்மீகவாதிகளையும் தூய பக்தர்களையும் ஒப்பிடவே இயலாது. வழிபாட்டிற்கான சொந்த வழிமுறையினை உருவாக்குவேன் என்று யாரும் வாதம் செய்ய இயலாது. ஹரே கிருஷ்ணா. சோ ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னா, நிறைய பேர் வந்து அதாவது நான் 2 கேட்டகரி இருக்கு. ஒண்ணு வந்து வர்ணாசிரம் படி பிறவிலேயே சன்னியாசி எடுக்கிறவங்க, இல்ல பிறவிலேயே பிராமணர்கள் சிச்சுவேஷன்ல இருக்கிறவங்க. எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா நித்யானந்தாவோட பரம்பரை, அதான் நித்யானந்தா பேக்ரவுண்ட், அவரும் அதே மாதிரி அத்வைதா ஆச்சாரியா பரம்பரையில இருக்கிறவங்க எல்லாருமே கோஸ்வாமின்னு பட்டம் வச்சுக்கிறாங்க. ஆனா ஆச்சாரியான்ற பட்டம், ஆனா அந்த பட்டத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க வழிபாடுகள் செய்யறது இல்லை, அவங்க பஞ்சராத்திரிகா விதியும் ஃபாலோ பண்றது இல்லை. அதனால அவங்க வந்து என்னன்னா, ஒரு கேட்டகரி வந்து 2 சன்னியாசிகள் இருக்காங்க, 2 பிராமணர்கள் இருக்காங்க. ஒண்ணு வந்து ஸ்மார்த்தா பிராமணர்கள் ரைட். அவங்க வந்து என்னன்னா சாத்வதா பஞ்சராத்ராயே அவங்க எதிர்க்கிறாங்க. ஆனா இன்னொருத்தங்க வந்து வைஷ்ணவா பிராமணர்கள். இப்ப நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்ம சாப்பிடுறச்சே மகா பிரசாதே கோவிந்தே நாம பிராமண வைஷ்ணவே சொல்ப புண்ணிய விரதம் ராஜம் விஸ்வத்தை நைவ் ஜாயத்தே. ஸோ பேசிக்கலி அந்த ஸ்லோகம் கூட சொல்ல மாட்டாங்க, ஏன்னா அதுல விஷ்ணு பேர் வருது அப்படின்னு. பட் ஆக்சுவலா என்ன, அவங்க வந்து அவங்க கூட கிருஷ்ணார்பணம் தான் சொல்லுவாங்க எங்க பண்ணாலும். ஸோ அந்த கான்செப்ட் என்னன்னா, அந்த சாஸ்திரங்கள்ல இருக்கிறத ஃபாலோ பண்ணாம அவங்களோட ஓன் இதுல வர்றதுதான் ஒரு கேட்டகரி மாயாவதி என்றவங்க. இது இன்னொன்னு ரைட். இன்னொன்னு நம்ம கோஸ்வாமி பரம்பரையிலேயே வர்றவங்க வைஷ்ணவ சன்னியாசி என்ற பேர்ல இவங்க கோஸ்வாமிகள் பரம்பரை என்ற பிறவியோட கிரெடிட் எடுத்துட்டு அவங்க இஷ்டத்துக்கு பண்ற இன்னொரு கேட்டகரி. இது ரெண்டுமே தப்பு. ஏன்னா அந்த மாயாவதிகள் பௌதிகத்தோட என்ஜாய்மெண்ட்ல ஆசை, அவங்க கோஸ்வாமிகள் என்ற அகங்காரத்துல ஆசை. இதனால ஆகுதுன்னா கிருஷ்ணா கான்சியஸ் பர்சன் பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து சேவை மனப்பான்மை உண்டிதான், சேவன் முகிக்கே ஜிக்வாயம் அதுதான் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்றாங்களே தவிர எந்த பௌதிக ஆசையும் இல்லை, எந்த கிரெடிட்டும் வேணான்பாங்க. அவங்க கம்ப்ளீட்டா குரு அண்ட் சைத்தன்யாவோட மிஷன் ஆன இதுதான் இம்பார்ட்டன்ட். அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, வானப்பிரஸ்தாவா இருந்தாலும் சரி, திரிதண்டி சன்னியாசியா இருந்தாலும் சரி, அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னன்னா பர்ஃபெக்டா அவங்க அதை பண்ணுவாங்க சாஸ்திரப்படி. அவங்க வந்து எதுவுமே அவங்களோட புத்தியை யூஸ் பண்ணி பண்ண மாட்டாங்க. நிறைய பேர் பாத்திருக்கேன், என்னை பொறுத்த வரைக்கும் நான் இப்படிதான் பண்ணுவேன், உன்னை பொறுத்த வரைக்கும் எதுவுமே நீ பண்ணக்கூடாது, உன்னால வந்து உன்னை பொறுத்த வரைக்கும் உன் இஷ்டத்துக்கு ஒரு பையனா ஆட முடியுமா, அப்படி ஆடினா என்ன சொல்லுவோம், அகங்காரம் பிடிச்ச பையன். கரெக்டா இல்லையா? பொண்ணா இருந்தா சரியான இது பிசாசி. ஒரு ஆபீஸ்ல பண்ணா என்ன பண்ணுவாங்க, தூக்கி வெளில போடுவோம்.
என் இஷ்டப்படிதான்ப்பா நான் இங்க ப்ராசஸ் பண்ணுவேன், என் இஷ்டப்படி தான் நான் பண்ணுவேன், முடியாது. ஓகே, அதே மாதிரி இந்த உலகத்துல நான் என் இஷ்டப்படி வாழ்வேன், முடியாது. ஏன்னா அப்படி இருந்தா எப்படி ஒரு ஃபேமிலில இருந்து உன்னை வெளில துரத்துறாங்களோ, ஒரு ஆபீஸ்ல வந்து உன்னை வெளில வைக்கிறாங்களோ, அதே மாதிரி ஒரு பக்தி என்ற ஒரு இந்த பௌலகியத்துல இருந்து நீங்க வெளியில தான் இருப்பீங்க. அந்த வெளியில இருக்கிற இடத்துக்கு பேரு நரகம்ன்றதுதான். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இது ரொம்ப சிம்பிள் கான்செப்ட். இதுல வந்து நான்ன்றதே தாட் இருக்கக்கூடாது. நான் என்ன எப்போ தாட் இருக்கணும், நான் கிருஷ்ணரை புரிஞ்சுக்கணும்ன்ற தாட் இருக்கணும். இது வரைக்கும் படிக்காதவங்க யாராவது இருந்தா நெக்ஸ்ட் பேரா படிங்க. நம்ம ஹரே ஜெயந்தி கிருஷ்ணா மாதாஜி. மல்லிகா மாதாஜி படிங்க. அடுத்தது ஒரு பேரா ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகத்தின் பொருளை எடுத்துரைக்கும் போது சாந்த, தாஸ்ய, சக்கிய, வாசல்ய, மாதுரிய என அறியப்படும் தெய்வீக ரசங்களின் நிலைகளை ஒப்பிட்டு விளக்குவது அவசியமாகிறது. இவ்வெல்லா ரசங்களும் தெய்வீக தலத்தில் அமைந்துள்ளன. தூய பக்தர்கள் அந்த ரசங்களில் ஏதேனும் ஒன்றில் தஞ்சமடைந்து ஆன்மீக வாழ்வில் முன்னேறுகின்றனர். உண்மையில் பௌதீக பற்றுதலின் களங்கம் துளியளவும் இல்லாதிருக்கும் போது மட்டுமே ஒருவனால் இந்த ஆன்மீக ரசங்களில் தஞ்சமடைய முடியும். பௌதீக பற்றுதலிலிருந்து முற்றிலுமாக விடுபடும் போது பக்தனின் இதயத்தில் தெய்வீக ரசங்களுக்கான உணர்ச்சிகள் எழுச்சி பெறுகின்றன. இதுவே ஸ்வரூப சித்தி எனப்படும் முழுமுதற் கடவுளான நித்திய உறவின் பக்குவ நிலையாகும். ஸ்வரூப சித்தி எனப்படும் முழுமுதற் கடவுளுடன் ஆன நித்திய உறவானது இந்த தெய்வீக ரசங்களில் ஏதேனும் ஒன்றில் நிலை பெறலாம். இவற்றில் ஒவ்வொன்றும் மற்றவற்றைப் போலவே பக்குவமானதாகும். ஆயினும் நடுநிலையான நபரினால் மேற்கொள்ளப்படும் ஒப்புமையை வைத்து சாந்தரசத்தை காட்டிலும் தாசியரசம் சிறந்தது, தாசியரசத்தை காட்டிலும் சக்கியரசம் சிறந்தது, சக்கியரசத்தை காட்டிலும் வாசல்ய ரசம் சிறந்தது, மேலும் மற்ற எல்லா ரசங்களை காட்டிலும் மாதுரிய ரசம் மிகச்சிறந்தது என்பதை உணர இயலும். அவ்வாறு இருப்பினும் இவை அனைத்தும் ஒரே தளத்தில் ஆன்மீகமாக நிலை பெற்றுள்ளன. ஏனெனில் அன்பின் பக்குவ நிலையை எடுத்துரைக்கும் இவ்வெல்லா உறவுகளும் மையப்புள்ளியான கிருஷ்ணரை அடிப்படையாக கொண்டுள்ளன. மாதாஜி இன்னொரு பாரா படிக்கவா? ஹரே கிருஷ்ணா. ஒரு செகண்ட் மாதிரி யாருமே படிக்கலன்னா அவங்க எடுத்துக்கோங்க நெக்ஸ்ட் பேரா. தேங்க்யூ மாதாஜி. ஸோ இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, ஸ்வரூப சித்தி அப்படின்னா ஸ்வரூபம், அவங்களோட ஸ்வரூபம் என்னமோ அதை வச்சுன்றது. இது எப்போ தெரியும்னா, நம்ம பர்ஃபெக்ட் ஸ்டேஜும் பௌதிகத்துல அட்டாச்மெண்ட்டே இல்லைன்னா அப்பந்தான் அந்த கனெக்ஷன் தெரிய வரும். இல்லைன்னா நம்மளுக்கு தெரியவே தெரியாது. ஸோ இந்த 5 ரசாவோட கம்பேரிசன் வந்து ரிலேட்டிவ் கம்பேரிசன் தவிர கிருஷ்ணரோட கம்பேரிசன் இல்லை. இதே பாவத்துல கம்பேர் பண்றோம். ஆனா கிருஷ்ணரோட எந்த ரசம் இருந்தாலும் அது வந்து டாப் மோஸ்ட் ரசம். ஏன்னா அது வந்து கிருஷ்ணரோட இருக்கிறதால எல்லாமே 100% சாட்டிஸ்பாக்சன். பட் இந்த ரெண்டை விட இது பெட்டர் அப்படின்னு சொல்லி கம்பேர் பண்ணிக்கிறாங்கன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்த பேரா யாராவது படிக்காதவங்க கிருஷ்ண மாதா ஜெயந்தி மாதாஜி படிக்கவா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. படிச்சீங்களா மாதாஜி? நீங்க இதுக்கு முன்னாடி படிச்சீங்களா? மாதாஜி அது ஒரு லைன் தான் மாதாஜி இருந்தா சரி படிக்கலாம். சரி, படிங்க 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 படிங்க. ஹரே கிருஷ்ணா. இந்த ரசங்களை தேவர்களை வழிபடுவதால் பெறப்படும் உணர்ச்சிகளோடு ஒப்பிடக்கூடாது. கிருஷ்ணர் ஒருவரே, ஆனால் தேவர்கள் பலர் உள்ளனர். அவர்கள் பௌதீகமானவர்கள். எனவே கிருஷ்ணரின் மீதான அன்பினை பல்வேறு தேவர்களின் மீதான பௌதீக அன்புடன் ஒப்பிட இயலாது. மாயாவதிகள் பௌதீக தலத்தில் இருப்பதால் அவர்கள் சிவன் அல்லது துர்க்கையின் வழிபாட்டினை பரிந்துரைக்கின்றனர். காளியை வழிபடுவதும் கிருஷ்ணரை வழிபடுவதும் சமமே என்று கூறுகின்றனர். ஆனால் ஆன்மீக தலத்தில் தேவர்களின் வழிபாடு என்பது கிடையாது. கிருஷ்ணர் மட்டுமே வழிபாட்டிற்குரிய நபர். எனவே சாந்தரசம், தாசியரசம், வாசல்ய ரசம் அல்லது மாதுரிய ரசத்திலுள்ள பக்தர்களுக்கிடையில் எவ்வித வேறுபாடும் இல்லை என்ற போதிலும் இந்த வேறுபட்ட தெய்வீக ரசங்களில் வெளிப்படுத்தப்படும் அன்பினுடைய தீவிரத்தின் அடிப்படையில் இந்த ரசங்களை ஒப்பிட்டு பார்க்க முடியும். உதாரணமாக தாசிய ரசம் என்பது சாந்தரசத்தை காட்டிலும் சிறந்தது என்று கூறப்படலாம். இருப்பினும் தெய்வீக பிரேமை இந்த 2 ரசங்களிலும் உள்ளது. அதுபோலவே சக்கிய ரசத்தின் அன்பானது சாந்தரசம் மற்றும் தாசிய பிரேமையை காட்டிலும் சிறந்ததாகும். அதுபோலவே வாசல்ய பிரேமையானது சக்கிய பிரேமையை காட்டிலும் சிறந்ததாகும். முன்னரே கூறியபடி மாதுரிய ரசத்தின் பிரேமையானது வாசல்ய ரசத்தினை காட்டிலும் உயர்ந்ததாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த எல்லாமே அது வந்து ரிலேட்டிவ் கம்பேரிசன் தான் தவிர எல்லாமே கிரேட்ன்றதா சொல்றாங்க. தேவர்களை வழிபடுறதும் கிருஷ்ணரை வழிபடுறதும் ஒன்று இல்லை, ரைட்? ஏன்னா யாந்தி தேவா பிரதா தேவா பிருத்ரி யாந்தி பிருத்ருவதாக பூதானி யாந்தி பூதேஜோ யாந்தி தியாஜினோபியாம். எதை கும்பிடுறோமோ அந்த டெஸ்டினேஷன் தான் போகணும்ன்றதை நம்ம கிளியரா தெரிஞ்சுக்கணும். யாருமே படிக்கலன்னா லாஸ்ட் பேரா, இல்லைன்னா மல்லிகா மாதாஜி படிங்க.
நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க மாதாஜி. தெய்வீக தளத்தில் பக்தி சேவையை பற்றி அனைத்தையும் அறிந்த நிபுணர் ஆச்சாரியர்களால் பல்வேறு வகையான கடவுள் அன்பின் பகுப்பாய்வு செய்யப்பட்டுள்ளது. துரதிர்ஷ்டவசமாக உலகில் அனுபவமற்ற மற்றும் அங்கீகரிக்கப்படாத நபர்கள் தூய அன்பின் தெய்வீக நிலையை புரிந்து கொள்ளாமல் தெய்வீக செயல்பாட்டில் சில பொருள் குறைகளை கண்டுபிடிக்க முயற்சிக்கின்றனர். இது ஆன்மீக அனுபவமற்ற மக்களின் துடுக்குத்தனம் மட்டுமே. இத்தகைய தவறுகளை கண்டறிவது துரதிர்ஷ்டவசமான உலக போராட்டக்காரர்களின் அறிகுறியாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ நிறைய பேர் வந்து என்ன சொல்றாங்க, இது தெரிஞ்சுக்காம வந்து இஷ்டத்துக்கு அவங்க பண்றாங்க இல்லையா, அது பண்ணவே கூடாது அப்படின்றதுதான் இதோட சாரம். ஏன்னா நம்ம நினைக்கிறோம் ஓகே அவங்களுக்கு தோணுனபடி பண்ணலான்னு. இது அராகுறையா புரிஞ்சுட்டு கமெண்ட் அடிக்கிறத விட ஒரு ரிஸ்க் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி இந்த வேர்ஸை கன்க்ளூட் பண்றோம். மற்றது நம்ம நாளைக்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம் ராம் ஹரே வாஞ்சா கல்பத்தருபியஸ்ச கிருபா சிந்துபிய ஏவச்ச பतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः अनंत कोटि वैष्णव जय श्री राम।